Hi friends, welcome back to my channel Hungry Chef. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாரும் கேட்டிருந்த மாதிரி என்னோட பார்பி டால்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு வீடியோவா பார்க்க போறோம். உங்களுக்கு பார்பி டால்னா பிடிக்குமா அப்படினு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணிருங்க. குயிக்கா நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். போறதுக்கு முன்னாடி ஹங்கிரி செஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற எல்லா பார்பி டால்ஸுமே நம்ம ஏற்கனவே அன்பாக்சிங் வீடியோ ரிவ்யூ மாதிரியும் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி க்யூட்டாக இருக்கிற குட்டி டால்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். இந்த டால் பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 15 ருபீஸ்னு வாங்கினேன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இது வந்து ரொம்ப க்யூட்டாக குட்டியாக இருந்துச்சு. ஸோ பார்பி ஷோஸ் அந்த மாதிரி வந்து நம்ம போடுறோம் இல்லையா, ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி டால்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். மொத்தமாக வந்துட்டு 5 டால்ஸ் வாங்கியிருந்தேன். 5க்குமே பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே மாதிரி ஹேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய பார்பி டால்ஸ் அன்பாக்சிங் வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ வந்து இப்போ என்கிட்ட இருக்கிறத விட இன்னுமே என்கிட்ட பார்பி வந்துட்டு இருந்திருக்கணும். ஸோ பாப்பாவுக்கு வந்து விளையாடுறதுக்காக நான் வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 பார்பி வரைக்கும் அவளுக்கு கொடுத்துட்டேன். ஸோ நம்ம அப்போ வந்துட்டு பார்பி ஷோஸ் போடுற ஐடியா இல்லாதனால நான் வந்து அவளுக்கு கொடுத்துட்டேன். அவளுமே பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது இல்லையா, அந்த மாதிரி பார்பி தான் அதெல்லாமே. ஸோ எல்லாமே உடஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பார்பி பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கீ செயின் மாதிரி இருந்த பார்பி தான், ஹூக்கெல்லாம் கழட்டி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம பார்பி டால் மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாய் டால் தான். இது வந்து நான் ரொம்ப இடத்துல தேடி எனக்கு கிடைக்கவே இல்லை, ஒரு 2 months கிட்ட. அதுக்கப்புறமா சவுகார்பேட்டில் ஒரு கடையில் தான் இது வாங்கினேன். இது ரொம்ப நல்ல பிளாஸ்டிக்கு, 200 சம்திங் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கேர்ள் டாலும் அந்த பாய் டாலும் சேர்ந்து ஒரு செட்டு, ரெண்டும் சேர்த்து தான் வாங்கியிருந்தேன். ஸோ நம்மளோட பார்பி ஷோவில் வந்துட்டு இவங்க 2 பேருமே இம்பார்ட்டண்ட் ரோல் வந்து ப்ளே பண்ணுறாங்க. அவங்களோட நேம் வந்து சூர்யா, இந்த பாப்பாவோட நேம் வந்து நிலா. நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த பார்பி டால் பார்த்திங்கன்னா கென்னும் பார்பியும் மேரேஜ் ட்ரெஸ் போட்டிருக்க மாதிரி ஒரு டாய் வந்துட்டு நான் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் இருந்த பார்பி தான் இது. ஸோ அந்த பார்பி வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணும்போது வந்துட்டு எனக்கு கென் வந்துட்டு நல்லா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் அந்த கென் வந்துட்டு சுத்தமாக நல்லாவே இல்லை. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்துட்டு காட்டுறேன் அந்த கென் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் பார்பி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பார்பி பார்த்திங்கன்னா ஒரு பார்பி செட்டில் வந்த பார்பி தான். இது வந்துட்டு நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு நீங்கள் இந்த பார்பி வந்து பார்ப்பீங்க எந்த செட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பார்பி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவில் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. பார்பி ஷூ செட் எல்லாமே இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா, ஸோ அந்த பார்பி செட்டில் இருந்த பார்பி தான் இது. இதுவுமே ரொம்ப நல்ல பிளாஸ்டிக்கு, கை காலாம் அசைக்க முடியும், உட்கார வைக்கிற முடியும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்துட்டு ஒரு பார்பி செட்டில் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். ஸோ அந்த குட்டி குட்டி ஃபுட்டு, டோனட்டு, பாப்கார்ன் அந்த மாதிரிலாம் இருந்த ஒரு செட்டில் உள்ள பார்பி தான் இது. இதுவுமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பார்பி வந்துட்டு நம்ம கிவ்அவே கிஃப்ட்டுக்காக கொடுக்குறதுக்காக வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பார்பி தான். அதில் வந்து எனக்குன்னு நான் 2 பார்பி எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கிட்டேன். ஸோ அந்த பார்பி தான் இது. ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டே ஒரு பார்பி வாங்கி இது இந்த மாதிரி சாரீ கட்டி வச்சுருக்கேன். இந்த பார்பி பார்த்திங்கன்னா நம்மளோட பார்பி ஷோவில் வந்துட்டு பாட்டி கேரக்டர் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு புடவை வந்து அந்தளவுக்கு கட்ட தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கட்டி வச்சுருக்கேன். ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பார்பியுமே பார்த்திங்கன்னா ஒரு பார்பி செட்டில் இருந்த பார்பி தான். ஸோ இதோட பிளாஸ்டிக்கும் ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ பார்பி செட்ஸில் இருக்கிற பார்பி வந்துட்டு அந்தளவுக்கு வந்துட்டு நல்லா இருக்க மாட்டேங்குது, அதோட பிளாஸ்டிக்கும் நல்லா இருக்க மாட்டேங்குது, அதேமாதிரி உட்காரவும் வைக்க முடியாது, அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க.
இந்த பார்பியுமே பார்த்திங்கன்னா நம்ம கிவ்அவே வின்னர்ஸ்க்காக செலக்ட் பண்ணி வச்சுருந்த இன்னொரு பார்பி தான். ஸோ ட்ரெஸ் மட்டும்தான் வேறு, மற்றபடி அந்த பார்பியோட ஃபேஸ்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பார்பி வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே ஒரு செட்டு தான், அதாவது பார்பியும் கென்னும் சேர்ந்த மாதிரி ஒரு செட்டு. 300 ருபீஸ் சம்திங் நான் வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கை கால் கூட இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நடுவில் கூட மடக்க முடியும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ட்ரெஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஆக்சுவலாக ஸ்டிச் பண்ண தெரியாது. நான் ட்ரெஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளூ கன் வச்சு தான் ஒட்டி ரெடி பண்ணேன். ஸோ இன்னும் வந்து நம்ம குட்டி குட்டி ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ண வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கென் பாருங்கள், இது வந்து நம்ம தாத்தா கேரக்டர் பண்ணுறாங்க நம்ம பார்பி ஷோவில். இந்த கென் தான் நான் சொன்னேன், மேரேஜ் ஆகிற மாதிரி ஒரு ட்ரெஸ் வச்சு கென்னும் பார்பியும் அன்பாக்ஸ் பண்ணோம். ஸோ வந்து அது 600 ருபீஸ் கொடுத்து நான் வாங்கினேன். பட் அது ஒர்த்தே கிடையாது. அந்த மாதிரி செட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வாங்காதீங்க. இது பாருங்கள், கை கால்லாம் உடஞ்சிருச்சு. இது வந்து நம்ம என்ன சொல்கிற ஒட்டவே வைக்க முடியல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஷோஸில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா பார்பி கென் எல்லாமே வந்துட்டு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டாக ஒரு பார்பி செட்டே வாங்கினேன். நான் அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குக்கிங் வீடியோஸ் தான் போட்டுட்ருந்தேன். அதுக்கப்புறமா நான் வந்து மினியேச்சர் வீடியோஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு எனக்கு வந்து வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பேன். அப்போ வந்து பார்பி அன்பாக்சிங்க்கெலாம் நல்ல வியூஸ் இருக்கும். சரி நம்ம ஒரு வாட்டி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு செட்டு ஃபஸ்ட்டு நான் அன்பாக்ஸ் பண்ணேன். ஸோ அப்போது அந்த வாய்ஸ்லாம் கொடுக்கல, ஃபுல்லுமே மியூசிக் தான் போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு பார்த்திங்கன்னா 60,000 வியூஸ் வந்து வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்துட்டு சரி நம்ம வந்து டாய்ஸ் அன்பாக்சிங் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அதுக்கப்புறம் தான் வந்துட்டு டாய்ஸ் அன்பாக்சிங் வீடியோஸே நிறைய நான் வந்து போட ஸ்டார்ட் பண்ணேன். நீங்கள் பார்பி டால் வச்சுருக்கீங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்பி டால் வச்சு என்ன பண்ணுவீங்க? விளையாடுவீங்களா, இல்லை இந்த மாதிரி ஷோஸ் எடுக்கிறீங்களா, நீங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் டிஃப்ரெண்ட் கண்டென்ட்டோட பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.